இன்னைக்கு நம்ம வந்து இந்த பேர்ட்ஸ் வந்து ஒவ்வொரு ட்ரீலையும் எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குன்றது தான் இன்னைக்கு வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு மரத்துலேயும் இந்த மரம் பார்த்தீங்களா, இந்த மரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த மரத்தில் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து படுக்கிறதுக்கு மரத்தில் உட்காந்து இருக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துலலாம் உட்காந்துருக்கு. உங்களுக்கு சத்தமும் கேட்கும். அந்த பேர்ட்ஸ்லாம் ட்ரீக்குள்ளே உட்காரத்துக்கு முன்னாடி வானத்தில் வந்து ஒரு 3 சர்க்கிள் பண்ணுது. அதை வீடியோ தான் முன்னாடி போட்டிருக்கேன். அதை சர்க்கிள் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி மரத்தில் வந்து உட்காந்துக்குதுங்க. ஒரு 60 டிகிரி இருக்குது. அதனால் இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் 67 இருந்தது. அதனால் பேர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. கொஞ்சம் வார்மாக இருக்கே அப்படின்ட்டுன்னு. இந்த மரம் இலையெல்லாம் கொட்டிட்டு போயிடுச்சு. அப்படி இருந்தாலும் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து உட்காந்துருக்கு. உங்களுக்கு அது சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். மரமெல்லாம் வெட்டக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். நிறைய பேர்ட்ஸ் வந்து அதை தூங்குறதுக்கு வந்து நிம்மதியாக வந்து இங்கே படுத்துக்குது, உட்காந்துக்கிறது, தூங்குறதுக்காக வந்து உட்காந்துக்குது. இது வால்மார்ட்ன்ற ஒரு கடை, அங்கே வந்து இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.